ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ரெஃப்ரிஜிரேட்டரை வந்து நாங்கள் எப்படி சிம்பிளாக எப்படி க்ளீனாக வச்சுக்கொள்ளையிலும், மற்றது வந்து ரெஃப்ரிஜிரேட்டரில் நாங்கள் வெஜிடபிள்ஸை வந்து நாங்கள் மிச்ச நாளைக்கு இதில் கெடாமல் வச்சுக்கொள்ளையிலும். ஸோ நான் இதுக்கு சில டிப்ஸ் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிங்கன்னு சொன்னால் ரெஃப்ரிஜிரேட்டரில் நாங்கள் வைக்கிற வெஜிடபிள்ஸ் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒரே டைமில் வாங்கிட்டு வருவோம். ஸோ அந்த டைம்லேயே நீங்கள் அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி அப்பப்போவே நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் ஈஸியாகிக்கும். நான் வெஜிடபிள்ஸ் இப்போ வாங்கிட்டு வந்த உடனே இதை நான் செப்பரேட் பண்ணி வைக்க போகிறேன். ஐஸ் பக்கெட் சீக்கும் வீடுகளில், ஸோ நான் அதை தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஷாப்பில் ரெஃப்ரிஜிரேட்டர் ஸ்டோரேஜ் பாக்ஸ்ன்னு விற்கிறதுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் அதை கூட வாங்கி யூஸ் பண்ணிடலாம். கேரட் அண்ட் பீட்ரூட் இது ரெண்டு வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஸோ 2-3 நாள் ஆனப்புறம் அது வாடிடும். ஸோ இப்போ அது வாடாமல் வைக்கிறதுக்கு நாங்கள் அதை வந்து ஒரு பக்கெட்டில் போட்டு நல்லா ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி நாங்கள் வச்சோன்னு சொன்னால் ஒரு 10 டேஸ்க்கு மேலே அது நான் நினைக்கிறேன் 1 மந்த் மட்டும் அது ஒன்றுமாகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றது க்ரீன் சில்லி, டொமேட்டோ இதை கூட நாங்கள் அப்படி பக்கெட்ஸ்லேயே போட்டு வைக்கலாம். இப்படி செஞ்சிங்கன்னு சொன்னால் ஃப்ரிட்ஜ் க்ளீன் ஆகிக்கும். மற்றது கறி லீவ்ஸ் நாங்கள் வாங்கிட்டு வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜில் அப்படியே பேக்கோடு வைப்போம். ஸோ எப்படி வச்சாலும் அது ஒரு 2-3 டேஸில் அப்படியே வாடி போயிடும். ஸோ இப்போ நீங்கள் வந்து அதை ஒவ்வொரு இலையாக அதை க்ளீன் பண்ணி நீங்கள் ஒரு ஏர்டைட் பாட்டில் ஒன்றில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னு சொன்னால் 1 மந்த்துக்கு மேலே அது க்ரீன் கலராகவே இருக்கும், கலர் கூட சேஞ்ச் ஆகாது. அதே மாதிரி தான் ஆனியன் அண்ட் கார்லிக், நான் இதை கூட ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். எனக்கு அது கிச்சனில் இடம் வந்து கொஞ்சம் மிச்சமாயிக்கும். ஸோ அதை சுற்றி நான் அதை வந்து ஒவ்வொரு க்ளோஸாக நாங்கள் க்ளீன் பண்ணி எடுத்து அதை தனித்தனியாக எடுத்து செப்பரேட் பண்ணி வச்சோம்னு சொன்னால் அவங்களுக்கு குக்கிங் பண்ணுற டைமில் ஈஸியாகிக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கார்லிக்கை இப்படி ஒவ்வொரு க்ளோஸாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவேன். இப்படி செஞ்சு வச்சா எங்களுக்கு அது குக்கிங் பண்ணுற டைமில் ரொம்ப ஈஸியாகிக்கும். கார்லிக்கை க்ளீன் பண்ணுறதுன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ தனித்தனியாக இப்படி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்படி நீங்கள் டைம் ஒதுக்கி நீங்கள் இதை செஞ்சு வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு குக்கிங் பண்ணுற டைமில் மிச்சம் டைம் போகாது. ஸோ டக்குன்னு குக்கிங் பண்ணிடலாம். பிஸி மாம்ஸ்க்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகிக்கும். நான் கூட பிஸி மாம் தான். ஸோ நான் இதெல்லாம் இப்படி செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜிஞ்சர் கார்லிக்கையும் நீங்கள் பேஸ்ட் பண்ணி பாட்டிலில் போட்டு வச்சுன்னு சொன்னால் ஃப்ரிட்ஜில் உங்களுக்கு குக்கிங் பண்ணிக்கிட்டு ஈஸியாகிக்கும். இப்படி தான் நான் தனித்தனியாக எல்லாம் செப்பரேட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் வாங்கினோம்னு சொன்னால் அதை ஸ்டோர் பண்ணி வச்சோம்னு சொன்னால் ஃப்ரிட்ஜில் ஒரு 3 டேஸ் 4 டேஸ்க்கு அப்புறம் இப்படி தைக்கும். லெமன் வந்து ஃப்ரெஷ்ஷாக ட்ரை ஆகாமல் வைக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ஸோ அதை வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் லெமன் வந்து நாங்கள் இப்போ வாங்கின மாதிரியே கலர் கூட சேஞ்ச் ஆகாமல் க்ரீனாக இப்போ வாங்கின மாதிரியே ஃப்ரெஷ் ஆகிக்கும். நீங்கள் வந்து பேப்பர் கொஞ்சம் கிழிச்சு எடுத்து ஒவ்வொரு லெமனாக வந்து இப்படி ரெப் பண்ணுங்கள். நல்லா டைட்டாக ஒவ்வொரு லெமனாக இப்படி பேப்பரில் ரெப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் லெமன் வந்து ட்ரை ஆகாது, கலரும் சேஞ்ச் ஆகாது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுற நேரம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு வந்து வெஜிடபிள்ஸும் மிச்சம் கெடாது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். குக்கிங் பண்ணுற டைமில் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகிக்கும். நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவேன். கொஞ்சம் டைம் எடுத்து தான் செய்யணும். ஸோ வெஜிடபிள்ஸ் வாங்குகிற டைமை நீங்கள் இதை செஞ்சுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.